ஃப்ளைட்லலாம் நேரில் போய் பார்த்ததில்லப்பா, இது மாதிரி ஷோஸ்லாம் எக்ஸிபிஷன்லாம் நான் பார்த்ததில்ல அப்படிங்கிறவங்களுக்கு இந்த ஒரு வீடியோ வந்து ஒரு ட்ரீட்டாகவே இருக்கும் நான் நினைக்கிறேன். You like to buy any one of the flights here? Yes, yeah. Of course. Which one you like to buy? The biggest one. I have no time at the moment, sorry. ரஃபேல் இங்கே நிப்பாட்டியிருக்காங்க பாருங்க. Oh my God, எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க. எப்படி இருக்கு பார்த்தீங்களா? வேற லெவல். Hi friends, welcome to Sakthi in France. இன்னைக்கு போடுற வீடியோ ஒன் ஆஃப் த பெஸ்ட் வீடியோவா இருக்க போகுது. எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு வீடியோவா இருக்க போகுது. பாய்ஸ் நல்ல ஆக்ஷன் பிளாக் மாட்டிருது. ஃபுல் என்ஜாய்மெண்ட் தான். வாங்கடா. பிரான்ஸ்ல இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பாரிஸ்ல ஃப்ளைட் எக்ஸிபிஷன் நடக்குது. எல்லா வகையான ஃப்ளைட்டையும் கொண்டாந்து நிப்பாட்டி இருக்கிறாங்க. ஸோ பேசஞ்சர் ஃப்ளைட்டு, லக்ஸரி ஃப்ளைட், போர் விமானங்கள், ஹெலிகாப்டர்ஸ் அப்படின்ட்டு ஏகப்பட்ட வெரைட்டிஸ் ஆஃப் ஃப்ளைட்ஸ், ஜெட் அது இது கொண்டாந்து நிப்பாட்டி இருக்கிறாங்க. ஃப்ளைட் மேனுஃபேக்சரர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல கொண்டு வந்து வச்சிருக்கிறாங்க. உலக நாடுகள்ல யார் வேணாலும் இந்த ஃப்ளைட்டை வந்து இங்க வந்து இந்த எக்ஸிபிஷன்ல வந்து பார்த்து அவங்களுக்கு தேவையான ஃப்ளைட்டை வாங்கிக்கலாம். இன்னைக்கு நாமளும் வந்து பாத்தீங்கன்னா இங்க இதை மாதிரியான ஃப்ளைட் இருக்கு. ஸோ அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம வந்து வீடியோக்குள்ளார போய் பார்க்க போறோம். ஸோ வாங்க மக்களே, வீடியோக்குள்ள போகலாம். இதான் மக்களே என்ட்ரன்ஸ். நம்ம அப்படியே உள்ள போக வேண்டியதான். ஓ மை காட், இதை பார்க்க எவ்வளோ பேர் வந்திருக்காங்க பாருங்க மக்களே. ஆக்சுவலாக அப்படியே பூந்து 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 போகிற மாதிரி செட் பண்ணியிருக்கிறாங்க. டிராஃபிக்கை வந்து ரெடியூஸ் பண்ணுறதுக்காக செம்மையாக இருக்குது. எங்கே பார்த்தாலும் வெறும் ஃப்ளைட் சவுண்டாக கேட்டுட்டு இருக்கு. இதெல்லாம் ப்ராப்பராக செக் பண்ணி தான் நம்மளை உள்ளார விட்றாங்க. பேக்கில் என்ன வச்சுருக்குறோம் அப்படின்லாம் செக்கிங்கில் பயங்கர பலமாக இருக்குது. இப்போ அடுத்தது நாம தான் இப்போ நம்மளோட பேகு, நம்மளோட திங்ஸ் எல்லாத்தையுமே அவங்கள்ட்ட கொடுக்கணும். ப்ராப்பராக ஃபுல்லாக செக் பண்ணிட்டு தான் நம்மளை உள்ளார விடுவாங்க. இங்கே உள்ள ஒரு அக்கா கிட்ட நம்ம கேட்போம் ஃப்ளைட் எக்ஸிபிஷன் வந்து எந்த இடத்துல நடந்துட்டு இருக்கு அப்படின்னு. அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக ரெண்டு பேரும் வராங்க. ஹலோ, how are you? Fine, and you? Good. So can you please tell me where the flight exhibition is happening? I mean the flight inside show or outside? Outside, in the air. Yes, you can see. Thank you. You're welcome. Thank you. டிக்கெட் செக் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்கள்ட்ட நம்ம கொஞ்சம் ப்ராங்க் பண்ணுவோம். எங்கள்கிட்ட டிக்கெட் இல்லை, நாங்கள் ஃப்ரீயாக தான் உள்ளார போக போகிறோம் அப்படின்னு. ஸோ என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். Hi, hello, how are you? We go to tickets? No, I don't want to take ticket. I want to go free. Free of cost. No, I want to go free only. No, you can't. பின்தானே பின் சாஃப்டா இருப்பான்னு நினைக்காதீங்க. நான் கொஞ்சம் ரகடான ஆள். ஆக்சுவலாக அந்த அம்மா கிட்ட நம்ம வந்து நான் டிக்கெட் எடுக்கல, நான் ஃப்ரீயாக தான் உள்ளே போனோன்னே அவங்களுக்கு ஒன்றுமே புரியல. என்னடா அவன் புதுசாக இதை சொல்கிறாங்க அப்படின்ட்டு. ஸோ நான் டிக்கெட் இருக்குன்னொன்னே ஓகே அப்படின்னாங்க. கிட்டத்தட்ட இந்த ஷோவை பார்க்குறதுக்கு 3 லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் வந்து இங்கே வரதான் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அவ்வளோ பேர் இங்கே வந்துருக்குறாங்க. குழந்தைங்களுக்கு தான் மக்கள் இங்கெல்லாம் கொண்டாட்டம். ஆக்சுவலாக நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இதை மாதிரி வந்து ஃப்ளைட்டில் போகிறது, ஃப்ளைட் ஷோ பார்க்குறது இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கனவாகவே இருக்கும். ஸோ அப்படி வந்து நான் வந்து இது வரையும் ஃப்ளைட்லலாம் நேரில் போய் பார்த்ததில்லப்பா, இது மாதிரி ஷோஸ்லாம் எக்ஸிபிஷன்லாம் நான் பார்த்ததில்ல அப்படிங்கிறவங்களுக்கு இந்த ஒரு வீடியோ வந்து ஒரு ட்ரீட்டாகவே இருக்கும் நான் நினைக்கிறேன். ஸோ இங்கே வந்து நிறைய ஹால்ஸ்லாம் இருக்குது. அந்த ஒவ்வொரு இடமா போய் நம்ம இன்னைக்கு போய் சுற்றி பார்ப்போம். வெயில் வந்து செம வெயில் மக்கள் இன்னைக்கு. என்ன வெயில் தான். முடிங்களாச்சு போடலைன்னா 2 கண்ணு அவிஞ்சு போகும் போல் இருக்க. சாமையா பண்ணிட்டு இருக்காங்க. எவ்வளவு பேர் இங்க நின்று பார்த்துட்டு இருக்காங்க.
மிஸ் பண்ணிட்டேன் மக்களே, மிஸ் பண்ணிட்டேன். ரொம்ப க்ளோஸில் போயிட்டு இருந்தது, நான் மிஸ் பண்ணிட்டேன் அந்த ஏர் ஷோவை. மறுபடியும் ஒரு நான் எடுக்கிறேன். ஓ இதை பாருங்கள் மக்களே, உண்மையான ஃப்ளைட்ஸ்லாம் இங்கே நிப்பாட்டி வச்சுருக்குறாங்க. இதை பார்க்குறதுக்கு ஏகப்பட்ட பேர் க்யூவில் நின்றுட்டுருக்குறாங்க. உள்ளே போயிட்டு நம்ம ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கலாம் போல். மக்களே இங்கே பாருங்கள், இங்கே ஒரு ரஃபேல நிப்பாட்டி வச்சுருக்குறாங்க. விஷயம் தேங்க்யூ. இப்போ பாருங்கள் மக்களே, செம்மையாக இருக்குது இந்த ரஃபேல் எல்லாம். பா தர லெவல். இதெல்லாம் போர் விமானங்கள். ஓ மை காட், எப்படி சுத்துது பாருங்க. அப்படியே லைவா பார்க்கறதுக்கு செம்மையா இருக்குது. Hi bro, how are you? Good, thanks. Can you please say about மேல flight பறந்துட்டு இருக்கு. Can you able to say about this show? Yeah, so it was a very long time we didn't have that show, so it's coming back. I'm leaving next year at 20 minutes, and from my house I heard the noise. Oh, So I wanted to come to see. It's impressive. it's impressive. Yeah, really loud. Okay, so there are so many, lot of flights are here. So you like to buy any one of them? This one, this one. So Yeah. you buy this one, huh? Yeah, this one. Anyone. Anyone? Wow. I hope you're great. Yeah, thank you, man. ஃப்ளைட்லாம் இங்கே வருஷலாம் நிப்பாட்டி இருக்கிறாங்க பாருங்க. எல்லாம் ரகரகமான எல்லா வகையான ஃப்ளைட்ஸும் இங்கே நிற்குது. வேணுங்கிறவங்க வந்து வாங்கிக்கலாம் மக்களே. இங்கே பாருங்க மக்களே, ஃப்ளைட்டு ஓ மை காட், ஆர்மி ஃப்ளைட்டு வேற லெவலில் இருக்குது. எக்ஸ்ட்ராடினரியாக இருக்குது பாருங்க, ரகலையாக இருக்குது. பா you will understand English also, right? Yes, a little. Okay, can you please introduce yourself? I'm Leslie Okay, and I'm living in Paris. you're living in Paris. Yes. Okay, And you? What about you? I am Sakthi. I'm also living in near to Paris. Okay. So, is the first time are you coming into My first time, yes. to seeing in the show? Yes. Excellent, excellent. You like to buy any one of the flights here? Yes, Yeah. of course. Which one you like to buy? The biggest one. The biggest one. And the richest one. The richest one you Yes. want to buy. Thank you so much. So much. Can we have one? Have a good day. You too. இது பாருங்க மக்களே, ஹெலிகாப்டர்ஸ் இதெல்லாம் நிப்பாட்டி வச்சிருக்கிறாங்க. உள்ளே போய் வச்சு ஓட்டுறதுக்கான அனைத்து வகையான செட்டிங்ஸும் உள்ளே இருக்குது. அந்த பக்கமும் ஐ திங்க் இது மிலிட்ரிலாம் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ஃப்ளைட் நான் நினைக்கிறேன். ஸோ அங்கே உள்ள ஒரு பைலட்டை நம்ம இது சம்மந்தமான இன்ஃபர்மேஷன்ஸை கேட்போம், அவங்க சொல்கிறாங்களான்னு பார்க்கலாம். Hi bro, sorry to disturb you. How are you? Good. Say something about this flight if you can. I have no time at the moment, sorry. உள்ளே வந்த பப்ளிக்கு எல்லாருக்குமே இங்கே உள்ள இன்ஜினியர்ஸ் அண்ட் பைலட்ஸ் வந்து இந்த ஃப்ளைட்டை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. ஸோ நான் வந்து இவர் எக்ஸ்பிளைன் பண்ணால் உங்களுக்கு வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமே, இன்ஃபர்மேட்டிவாக இருக்குமேன்னு சொல்லி கேட்டேன். கடைசியில் கேட்டால் பல்பு கொடுத்துட்டாரு அவர். இல்லை தம்பி நான் பிஸியாக இருக்கேன் அப்படின்ட்டாரு. சரி ஓகே ரைட்டு ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடுத்த ஃப்ளைட்டை நாங்கள் வந்து வீடியோ எடுக்க கிளம்பிட்டோம்.
இவ்வளோ ஃப்ளைட்டையும் ஒரே இடத்துல பார்த்த உடனே சின்ன வயசில் குழந்தைங்களுக்கு பொம்மையை கொடுத்தா எவ்வளோ ஹாப்பியாக இருப்பாங்க, அதே போல் எனக்கு செம்ம குஷியாகிடுச்சுங்க. எதை பார்க்குறது எதை விடுறதுனே தெரில. ஒன்றுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு வெரைட்டிஸ் படத்தில் பார்த்தது, ஆர்மியில் பார்த்தது, படித்தது எல்லாத்தையும் நேரில் பார்க்கும்போது வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸுங்க. மிலிட்ரியில் யூஸ் பண்ணக்கூடிய அந்த ட்ரக், அந்த வெப்பன்ஸ்லாம் எடுத்துகிட்டு போகக்கூடிய ஒரு ட்ரக் தான் இங்கே வச்சுருக்குறாங்க நான் நினைக்கிறேன். பார்க்க வேறு லெவலில் இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஹெலிகாப்டர்ஸ், இது மோஸ்ட்லி நான் மூவிஸ்லலாம் பார்த்துருக்கேன். இதில் நேரில் பார்க்கும்போது ரகலையாக இருக்குது. இந்த ரஃபேல பார்க்கவே டெரிஃபிக்காக இருக்குது பாருங்களேன். ஓ மை காட். நம்ம விஜய், அஜித் அவர்களுடைய படங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இது மாதிரியான ஹெலிகாப்டர்ஸ்லாம் நிறைய காமிச்சிருப்பாங்க. இங்கே நிப்பாட்டி இருக்கக்கூடிய ராக்கெட்டு, ஹெலிகாப்டர்ஸு, ஜெட்டு, ஃப்ளைட்டு, இது எல்லாமே பல கோடி மதிப்புள்ள விமானங்களை கொண்டாந்து இங்கே நிப்பாட்டி இருக்கிறாங்க. மக்களே, நம்ம காரை எப்படி டெஸ்ட் ட்ரைவ் பண்ணுவோமோ அதே போல் இந்த ஃப்ளைட்டை நம்ம வாங்கணும் அப்படின்னா நமக்காக டெஸ்ட் ட்ரைவும் இவங்க கொடுக்குறாங்க. நிறைய ஃப்ளைட்ஸ் எல்லாம் ஓட்டி காமிக்கிறாங்க. பேசஞ்சர்ஸ் ஃப்ளைட்னு நினைக்கிறேன். ஃப்ளைட்ஸ் இங்கே ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது மக்களே. எதை எடுக்கிறதுனே தெரியல. அது ரொம்ப ஒரு லாங்காக போயிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது. இது எவ்வளோ லாங்கில் போனாலும் மக்களே, இன்றைக்கி இதை வந்து நாங்கள் விடுறதா இல்லை. இன்றைக்கி ஃபுல்லாக இருந்து இது எல்லாத்தையும் நம்ம எடுத்துகிட்டு தான் இந்த இடத்த விட்டு நம்ம கிளம்புறோம். பார்த்தீங்க அப்படின்னா எப்போ எல்லாமே மெய் சிலிக்க வைக்குது. இப்போ இந்த வீடியோஸ்லாம் நான் ரன்வேல நின்று தான் எடுத்துகிட்ருக்கேன். ஓ மை காட், எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். ஒரு ராட்சச ஃப்ளைட் இது. இந்த ஃப்ளைட்டோட இந்த இதுக்குள்ளெல்லாம் இன்ஜின்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். அதோட டயரு, எப்படி இருக்கு பார்த்தீங்களா? வேற லெவல். அங்கே ஒரு ஆளை நிப்பாட்டி வச்சிருக்காங்க. மக்களே, இப்போ இந்த ஃப்ளைட்குள்ளே வர போய் பார்ப்போம் எப்படி இருக்கா அப்படின்னு. ஓகே, இந்த இடத்துல ரெஃபேல் அதெல்லாம் வச்சுருக்காங்க அப்படின்னு போட்டிருக்காங்க. நம்ம ரெஃபேல்லாம் உள்ளே போய் இருக்குதான்னு பார்ப்போம். இந்த எக்ஸிபிஷனோட பேர் என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா salon de bourget அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஃப்ரான்ஸில் 2 years ஒன்ஸ் தான் இதை கண்டக்ட் பண்ணுவாங்க. மோஸ்ட்லி உலகத்தில் உள்ள எல்லா ஃப்ளைட் சம்மந்தமான சப்ளையர்ஸ் அண்ட் மேனுஃபேக்சரர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இதில் கலந்துப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஃப்ளைட்டு, ராக்கெட்டு, சேட்டலைட்டு, ஜெட்டு, இதனுடைய மேனுஃபேக்சரர்ஸ் அண்ட் சப்ளையர்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா
அவங்களுடைய லேட்டஸ்ட் மாடலை கொண்டாந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த எக்ஸிபிஷனில் கொண்டு வருவாங்க. இந்த எக்ஸிபிஷன் 1 வீக் வந்து பாரிஸில் நடக்கும். இதில் ஃபஸ்ட்டு 4 days பார்த்திங்க அப்படின்னா நிறைய ப்ரொஃபஷ்னல்ஸ் வந்து இதில் கலந்துப்பாங்க. இது கலந்துக்கிட்டு இந்த ஃப்ளைட்டு ஜெட்டு இதெல்லாம் அவங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா அதை வாங்கவும் செய்வாங்க. இண்டிகோ கம்பெனி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃப்ரான்ஸுக்கிட்ட 500 கமர்ஷியல் ஃப்ளைட் வந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 14th ஜூலை நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து ஃப்ரான்ஸ் வந்திருந்தாங்க. அப்போது ஃப்ரான்ஸுக்கிட்ட 26 ரஃபேலும் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கிறதா சொல்கிறாங்க. நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த ஒரு எக்ஸிபிஷன் வந்து 1 வீக் நடக்கும். ஃபஸ்ட்டு ஒரு 4 days வந்து ப்ரொஃபஷ்னலுக்கும், அடுத்த ஒரு 3 days வந்து பார்த்திங்க அப்படின்னா பொதுமக்களுக்கும் வந்து அனுமதிக்கிறாங்க. அப்போ பொதுமக்கள் வந்து உள்ளே வரும்போது இப்போது ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் யாராவது படிச்சிருக்காங்க, அது வேலை சம்மந்தமாக தேடுறாங்க அப்படின்னா அவங்களோட ரெஸ்யூம் கூட இங்கே எடுத்துகிட்டு வந்து இங்கே உள்ள இன்ஜினியர்ஸ்டையோ அந்த சார்ந்த கம்பெனிக்கிட்டேயோ கூட நம்ம வந்து நம்மளுடைய ரெஸ்யூமை வந்து கொடுக்கலாம். ஸோ அதுவும் ஒரு அட்வான்டேஜ் தான் நமக்கு. பொதுவாகவே நம்மளாம் வந்து பைக் ஷோரூம் பார்த்துருப்போம், கார் ஷோரூம் பார்த்துருப்போம். பட் ஆனால் ஃப்ளைட்லாம் எப்படி இருக்கும், அதனுடைய வகையான எவ்வளோ டைப் ஆஃப் ஃப்ளைட் இருக்குது, ஹெலிகாப்டர்ஸ் இருக்குது, அதெல்லாம் பக்கத்தில் நின்று நமக்கு பார்க்குறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து ரொம்ப ரேராக தான் மக்களுக்கு கிடைக்கும். அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான் இப்போ நமக்கு கிடச்சிருக்குது. ஸோ ஆக்சுவலாக இந்த வருஷம் இந்த எக்ஸிபிஷன் வந்து முடிஞ்சிருச்சு. இந்த லாஸ்ட் டேட்டில் தான் நானே வந்து பார்த்திங்கன்னா இன்ஃபர்மேஷன் கிடச்சி நான் போனேன். பட் நெக்ஸ்ட் இயர் வந்து ஃப்ரான்ஸில் நடக்கும்போது நான் உங்களுக்கு முன்கூட்டியே வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். பட் இந்த எக்ஸிபிஷன் வந்து பார்த்திங்கன்னா எல்லா டைப் ஆஃப் ஃப்ளைட்டு, ஜெட்டு, ராக்கெட்டு, சேட்டலைட்டு எல்லாமே எனக்கு வந்து நேரில் பார்க்குறதுக்கான ஒரு சூப்பர்பான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது. இதை பார்க்கும்போது நானே வந்து ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணேன். அண்ட் பொதுமக்களும் இங்கே வந்தவங்களும் செம்மையாக வந்து என்ஜாய் பண்ணாங்க. அண்ட் நெக்ஸ்ட் டைம் இது நடக்கும்போது மக்களை நீங்கள் வந்து இதை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஃப்ளைட்டோட அந்த ரோலர் மக்களை இந்த கீழே அதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய அந்த டயர், ஃப்ளைட்டோட டயர் எப்படி இருக்குது பாருங்கள், செம்ம பெருசு இது. பேசஞ்சர் ஃப்ளைட்டு, ஆர்மி ஃப்ளைட்டு, ஹெலிகாப்டர்ஸ் இதுக்குள்ளே போய் உக்காந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு கூட இங்கே உள்ள பைலட்ஸ் வந்து அலோவ் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் இது எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது அப்படிங்கிறத முதற்கொண்டு எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. பட் எனக்கு வந்து எல்லாத்தையும் நான் கவர் பண்ணணுங்கிறதுக்காக என்னால் அந்த க்யூவில் நின்று உள்ளார போக முடியல. நெக்ஸ்ட் டைம் இதை போல் ஒரு எக்ஸிபிஷன் நடந்துச்சுன்னா நான் உங்களுக்கு முன்கூட்டியே இதை நான் கண்டிப்பாக இன்ஃபார்ம் பண்ணுறேன். இதனுடைய டிக்கெட்டும் கூட வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகம்லாம் கிடையாது, ஒரு ரீசனபிளான ஒரு ப்ரைஸ் தான், ஒரு 20 euro தான். பட் 20 euro நம்ம உள்ளே போய் கொடுத்து பார்க்குறதுக்கு ஒரு உண்மையிலே இது ஒர்த்தான ஒரு இடம் தான் நான் சொல்லுவேன். ஸோ நெக்ஸ்ட் டைம் நீங்கள் மிஸ் பண்ணிடாதங்க மக்களே. நம்ம இன்னும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். ஸோ இதுவரையும் நம்மளோட சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா ஸோ ப்ளீஸ் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட்டை தொடர்ச்சியாக கொடுங்க மக்களே.